प्रेज द लॉर्ड। मेरा नाम नरेंद्र नायडू है, ये मेरी वाइफ है प्रसन्ना नायडू, ये मेरी डॉटर है फेथ नायडू और ये मेरा सन है रोनाल्डो नायडू। हम मुंबई से है। मुझे शिपा सिस्टर मेरी बहन है उगली में, उन्होंने मुझे ये प्रार्थना में आने के लिए मैसेज किया था 4 बजे की प्रार्थना में, अन्ना आप प्रार्थना में आ सकते हो क्या? तो मैंने बोला ओके। तो मैं हम सोचने लगे कि 4 बजे का प्रार्थना हम किस तरह कर पाएंगे। तो हम जिस तरह कर पाए, हम जो पास्टर एजिकल है उनके द्वारा ये प्रार्थना में है। पास्टर एजिकल जैसे कि देश के लिए प्रार्थना करते हैं, अलग अलग पॉइंट्स देते हैं किस तरह प्रार्थना करना है लोगों के लिए। हम जैसे के लिए जो छोटे छोटे बच्चे लोग के जो रेप होता है उनके लिए हम प्रार्थना करते हैं, फिर जैसे कि कोरोना वायरस के लिए हम प्रार्थना करते हैं, और जो इंडिया चाइना के बीच में जो वॉर हो रहा है उनके लिए भी हम प्रार्थना कर रहे हैं। इस तरह हम प्रार्थना में और भी और बढ़ते जा रहे हैं। मुझे भी प्रार्थना करने के लिए बहुत एक अच्छा लगता है, बहुत खुश होता हूँ मैं। 4 बजे उठकर जो प्रार्थना होता है हमारे बीच में, अलग अलग पॉइंट्स के लिए प्रार्थना होते रहता है। और जैसे कि हमारा एक छोटा सा ये प्रार्थना के द्वारा हमारे लिए छोटा सा बिजनेस है, हमारा फिश का जो बिजनेस है उसमें भी प्रभु हमको बहुत एक आशीष दे रहा है, और बहुत एक हम खुश होते हैं कि प्रभु हमारे साथ है। मैं सच में प्रभु को धन्यवाद देती हूँ कि जैसे हमने ये 4 AM प्रेयर वॉरियर्स में हम जुड़े हैं, प्रभु ने सच में हमें आत्मिक रूप से भी बहुत एक आशीष किया है और शारीरिक रूप से भी बहुत एक आशीष किया। जैसे प्रभु का वचन कहता है कि पहले मेरे राज्य और धर्म की खोजीदारी बनो, मैं तुम्हें संसार की हर एक चीज़ दूंगा। जैसे हम प्रार्थना में जुड़े, प्रभु ने हमारे जीवन में चिन्ह चमत्कार करना शुरू किया। हमारे के जो छोटा सा बिजनेस है मच्छी का, उसमें भी बरकत और आशीष दिया। और जैसे आप देख रहे हैं कि देश में महामारी फैली हुई है कोरोना वायरस का, और इंडिया चाइना का वॉर हो रहा है, तरह तरह के लोग डर में जी रहे हैं और बहुत सारे लोग बेरोजगार हैं। हर एक को प्रभु एक मार्ग बताए, जो निराश है उन्हें प्रभु आशा दे करके हम जैसे प्रार्थना में जुड़े, सच में प्रभु ने कार्य करना शुरू किया। हमारे जीवन में भी प्रभु ने कार्य करना शुरू किया, उसके लिए मैं प्रभु को धन्यवाद देती हूँ। और मैं आप सबको भी प्रोत्साहित करती हूँ कि आप भी थोड़ा समय प्रभु के लिए निकालिए और प्रभु आपको बहुत से आशीष देगा। प्रेज़ द लॉर्ड, माय नेम इज शीबा। Since it's been 100 days of starting this morning prayers, I would like to share my experience with you. From the time I'm taking part in this morning prayers, my prayer life has been increased. There is a growth in my spiritual life day to day. My day is full of joy and peace after taking part in the morning prayers. Burden to pray for the people has been increased. What motivated me to take part in this morning prayers is, once when I was scrolling down my YouTube, I came across a video of Mohan C. Lazarus uncle. He was telling that every believer should have a prayer group where we can pray for the nation. And since then I was praying for a prayer group, and God has given me a prayer group. We are 20 members in our prayer group where we will gather in the morning 4 AM and we pray for the nation. Praise the Lord. நான் பிரசாந்த், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 4 AM ப்ரேயர் வாரிஸ் குரூப் பார்த்திங்கனாக்க 100 நாட்கள் கடந்து போகுது. ஸோ அதுக்காக கற்றுக்க சொல்கிறோம். அண்டு 4 மணிக்கு இருந்து ஜெபிக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான காரியமாக கருத்துடைக்கிறதுனால நம்ம எல்லாருமே வந்துட்டு 100 நாட்கள் கடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்காக கற்றுக்க சொல்கிறோம். அண்டு சில விஷயங்கள் வந்துட்டு இந்த 100 நாட்களில் பர்சனலாக நான் சில விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அதை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். அநேக என்கரேஜ்மெண்ட், மோட்டிவேஷன், நம்ம அநேக காரியங்களுக்கு ஜெபித்தோம். ஜெபிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கனாக்கா அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் எக்ஸ்பிரஸ் செய்தாரு. நரேந்திர சாரோட ஃபேமிலி வந்துட்டு கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்கும்போது இயேசு பந்தரத்தில் நம்ம ஜெபத்தை கேட்டு இறங்கி அற்புதத்தையும் அவங்களுக்கு விடுதலையும் தந்தார். பந்தரத்தில் அற்புதத்தை இயேசு செஞ்சார். அது என்ன ரொம்ப மோட்டிவேட் பண்ணிச்சு. அண்டு நம்மளுக்கு ஏதோ ஒரு சிக்னஸ், ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு காரியங்கள் நம்ம அந்த குரூப்பில் ஒரு மெசேஜ் போட்ட உடனே எல்லாருமே நம்மளுக்கு ரிப்ளை பண்ணி, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொன்னது என்ன ரொம்ப
என்கரேஜ் ஆகும் என்கரேஜ் பண்ணிச்சு ரொம்ப மோட்டிவேட் பண்ணிச்சு அண்ட் தேங்க்யூ காய்ஸ் அண்ட் ப்ளீஸ் காய்ஸ் நீங்களும் வந்துட்டு ஜாயின் பண்ணி கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பெயர் ஜான்சி. 4 AM ப்ரேயர் வாரியர் குரூப் சக்ஸஸ்ஃபுல்லாக 100 days முடிக்க ஏசப்பா எங்களுக்கு கிருபை செய்திருக்காரு. அதற்காக ஏசப்பாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்களோட பெலனோ எங்களோட முயற்சியோ பிரயாசமோ ஒன்றும் இல்லை, ஏசப்பாவோட கிருபை தான் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இதுக்கு மெயின் ரீசனாக இருந்து எங்களை இனிஷியேட்டிவ் பண்ணுறேன் பாஸ்டர் ஏசக்கிழமைக்காக நான் கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். எங்களை என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, 4 AM வாரியர் குரூப்பில் ஏசப்பா வந்து அநேக அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார், இன்னும் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது மூலமாக எனக்கு வந்து என்னோடய ஃபெய்த்தும் என்னோடய ப்ரேயர் லைஃப்பும் ஏசப்பா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கார். அதுக்காக ஏசப்பாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என்னோடய பர்சனல் லைஃப்பில் என்னோடய ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தில் பைபிள் ரீடிங்கில் ஏசப்பா வந்து என்னை வந்து இன்னும் ஏசப்பா கிட்டே கிட்டி சேர ஏசப்பா எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறாரு. அதுக்காக ஏசப்பாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏர்லி மார்னிங்கே ஏசப்பா வந்து தேசத்துக்காக ஜெபிக்க அநேக காரியங்கள் அறிஞ்சு ஜெபிக்க அது ஒரு பிளெஸ்ஸிங்காக எனக்கு இருக்கிறது. அது வந்து எனக்கு ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் கருதுகிறேன். அது மட்டும் அல்ல, ஏசப்பா வந்து அநேக அற்புதங்களை இந்த குரூப்பில் செய்திருக்காரு. அதுக்காக ஏசப்பாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் சின்ன குரூப்பாக இருந்தாலும் ஏசப்பா வந்து வருகிற நாட்களில் எங்களை ரிவைவலுக்கென்று எங்களை யூஸ் பண்ணுவாருன்ற நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் ஜெபத்துக்கு வந்து பாருங்கள், ஆஸ்வத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமீன், ஆமீன். ஹலோ எவ்ரிவன், ப்ரேஸ் தி லார்ட். ஐ அம் பூஜா அண்ட் ஐ வாண்ட் டு ஷேர் சம் எக்ஸ்பீரியன்ஸ் அபவுட் 4 AM ப்ரேயர். We used to do in morning when it started. My personal experience is about morning prayer is, you know, morning is getting up in the morning, it's too hard. Morning for praying for the world and praying for ourselves, family who are needing prayer. So if I want to share is it gives peace to our life. You know, when we start a day with prayer in the morning, it gives peace in our heart, and it our day starts very beautifully, and it's like very amazing. I want to say to every youth and every youngster, girls and boys, just start a day with prayer in the morning, because God listens our prayer in the morning. He's a wonderful God. Amen. ப்ரைஸ் லார்ட். காலையில் எழுந்து ஜெபிக்கணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிருக்கேன், ஆனால் என்னால் பண்ண முடியல. கொஞ்ச நாள் தான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் தான் அண்ணன் சொன்னார் நம்ம காலையில் ஜெப பண்ணலாம் 4 மணிக்குன்னு. அப்புறம் நினச்சி ஐயோ நம்மளாலலாம் போக முடியாதுன்னு நினச்சேன். அப்போ வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க காலையில் எழுந்துக்கிறதுக்கு. அதுக்கப்புறமே எனக்கு அதே யூஸ்ஃபுல்லாகச்சு, அதே எனக்கு பழகிடுச்சு. அதுக்கப்புறமா ஜெப பண்ணுறதுலாம் எனக்கு ரொம்ப நல்லதாக தோணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்மளுக்கோசரம் ஜெபிக்காமல் தேசத்துக்கோசரம் ஜெபிக்கிறது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. தேசத்தில் நடக்கிற எல்லாம் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குது அந்த காரியங்களெல்லாம் அறிஞ்சு அதுக்கோசரம் ஜெபிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஜெபிக்கிற ஒரு பாரத்தை கொடுத்தார் ஏசப்பா. எப்போவுமே நான் நான் ஜெபிக்குவேன், வேறுத்தவங்களுக்கோசரம் ஜெபிக்க தேசத்துக்கோசரம் ஜெபிக்கிற ஒரு பாரத்தை ஏசப்பா கொடுத்தாரு. அது இல்லாமல் கல்ல எழுந்து ஜபிக்கிறது கஷ்டம் நம்ம நினைப்போம், ஆனால் நம்ம டெய்லி பண்ணால் அது நம்மளால் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நானும் அப்படி தான் நினச்சிருந்தேன், அதனால் பண்ண முடிஞ்சிச்சு. உங்களுக்கு யாருக்காச்சும் எங்கள் கூட வந்து ஜபிக்கணும் உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து எங்கூட ஜாயின் பண்ணிக்கலாம். தேங்க்யூ. ப்ரேஸ்ல நான் உங்கள் பவி பேசுகிறேன். ஏசப்பா இந்த 4 மணி ப்ரேயரில் என்னையும் ஒரு பாத்திரமாக பயன்படுத்துறதுனால ஃபஸ்ட் நான் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த 4 மணி ப்ரேயரில் என்னால் ஸ்டார்டிங்லேருந்து பண்ண முடியலனாலும் நான் பாதியிலேருந்து தான் ஜாயின் பண்ணேன். இதில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது 4 மணி ப்ரேயரில். அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரேயர் பண்ணாமல் தூங்கிடுவேன், நான் லேட்டாக தான் ஏஞ்சி ப்ரேயர் கூட பண்ணுவேன். இந்த 4 மணி ப்ரேயர் மூலமாக ஏசப்பா என்ன சீக்கிரமாக 4 மணிக்கு முன்னாடி ஏஞ்சிக்கு உதவி செய்கிறாரு. நான் ஒரு நாள் ப்ரேயர் பண்ணாமல் தூங்கிட்டால் கூட அந்த நாள் முழுதும் எனக்குள்ளே ஒரு சந்தோஷமும் சமாதானமுமே இருக்காது. ஒரு மாதிரி ப்ரேயர் பண்ணாமல் தூங்கிட்டமே அப்படி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் ப்ரேயர் பண்ண அந்த நாள் முழுவதும் நான் சந்தோஷமாக இருப்பேன். எனக்குள்ள ஒரு சந்தோஷத்தை நானே உணர்ந்திருக்கேன். அதுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி. அது மட்டும் இல்லை, இந்த 4 மணி ப்ரேயரில் அநேக ஜனங்களுக்காக அநேக காரியங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணி அதில் எங்களுக்கு பதில் ஏசப்பா உடனே கொடுத்துருக்காரு. அதுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி. அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்காக நம்ம ஜபிக்கும் போது அதில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. நம்மளோட தேவையும் கண்டிப்பாக ஏசப்பா சந்திப்பார்னு நான் விசுவாசிக்கிறேன். அதுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி. உங்களுக்கும் யாருக்காவது இந்த ப்ரேயரில் ஜாயின் ஆகணும்னு ஆசை இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரைஸ் தி லார்ட். நான் ஷர்மினி பேசுகிறேன். 4 AM ப்ரேயர் பற்றி சொன்னால் நிறையா இருக்குது. ஏசப்பா அந்த 4 AM ப்ரேயரில் எவ்வளோ பெரிய அதிசயம் அற்புதங்கள் எல்லாம் செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான் 1 டேக்கு நான் 1 டைம் ப்ரேயர் பண்ணுறதே பெரிய விஷயம். கொஞ்ச நாளாகவே நான் ஏசப்பா விட்டுட்டு இருந்தேன்.
ஆனாலும் என் மனசில் தோணும் நம்ம இன்னைக்கு ப்ரேயர் பண்ணலேன்றது ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனாலும் என்னை பிசாசு விட மாட்டான். எவ்வளோ நாள் நான் பிரயாசப்பட்டிருக்க காலையில் அதிகாலையில் ஏன் சேசப்பாவை தேடணும்ன்ட்டு, ஆனாலும் என்னை பிசாசு விட மாட்டான். ஏசப்போட கிருபைனால அண்ணன் மூலியமாக ஏசப்பா என்ன 4 o'clock ப்ரேயர் செய்ய கிருபை செய்திருக்கிறேன். அதுக்காக நான் ஏசப்பாக்கு நன்றி செலுத்துக்கிறேன். இந்த 4 AM ப்ரேயரில் ஏசப்பா எவ்வளோ பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்திருக்கிறாரு. எங்கள் ஜபத்துக்கெல்லாம் ஏசப்பா பதில் கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக நான் ஏசப்பாக்கு நன்றி செலுத்துக்கிறேன். Praise the Lord to everyone. I am Prema Jyoti, and first of all I would like to congratulate all the members of 4 AM Prayer Warriors for completing 100 days of the prayer session. So one day my aunt told me about the prayer session, which happens on a Zoom app. So she told me to join in, and she told that the prayer starts at 4 AM, and she told that we pray for the world, as the world is suffering from a lot of things. For example, coronavirus, and she told that you have to pray with a lot of burden, and I told it was quite difficult for me, but one thing came in my mind was, with men it's impossible, but with God it is possible. And really God gave me strength to get up at 4 AM and to pray. As I joined the prayer and as I was getting stronger in the prayer, Satan attacked me through my mother, as she was positive for corona, and we all got tensed, and Satan wanted to distract me from the prayer. But really God did marvelous job. He gave me strength and to prayer, to concentrate on Him, and I really thank God, as my mother was back home within 7 days with a negative report. And I really encourage you all to pray, to join the prayer, and to really pray, as the morning prayer is really wonderful, as our God is really answering God. He's a prayer answering God, and especially I would like youngsters to join in, and I really thank God for giving me this opportunity to pray for the people with a heart full of burden. Thank you. லார்ட், நம்ம இதோட 100 days கம்ப்ளீட் பண்ணிட்டு மார்னிங் எழுந்து ஜூம் பண்ணி ரொம்ப ரொம்ப நாள் நினச்சிருக்கிற மார்னிங் எழுந்து ஜூம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அண்ணனால முடியல. அப்புறம் அண்ணன் ஒரு நாள் சொன்னார், நம்ம மார்னிங் 4 o'clock தேசத்துக்காக ஜெபிக்கலான்னு, அதில் நான் ஜாயின் பண்ணலான்னு நினச்சேன். சரிங்க, நான் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் இப்போ எனக்கு பழகிடுச்சு. நாங்கள் மார்னிங் எழுந்து தேசத்துக்காக ஜெபிக்கணும்னு எனக்கு எதுக்கு தோணுச்சுன்னா, நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தேசத்தில் என்ன நடக்குது இப்போ தான் தெரிய வந்துச்சு. அப்போ எப்படி அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம எப்படி ஜூம் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சரி எழுந்து ஜூம் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பாரதி இயேசுப்பா கொடுத்தாரு. அது அதுக்கு தான் நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். அதில் ரொம்ப சேஞ்சஸ் கூட வந்துக்குது. நாங்கள் வந்து நிறைய பேருக்கு ஜெபிச்சு நிறைய மாற்றங்கள் இயேசுப்பாக்கான உதவி செஞ்சார். ரொம்ப விசுவாசத்தோடு ஜெபிச்சிருக்கிறோம். நீங்களும் அந்தமாரி ஜெபிக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேஸ் லார்ட். நான் சாம் பேசுகிறேன். கடந்த நாள் முழுவதும் கருத்து கண்மணி போல பாதுகாத்து கொண்டு நடந்ததால் அதுக்காக நன்றி செலுத்துக்கிறேன். இந்த 4 AM ப்ரேயர் வாரியர்ஸ் 100 days சக்சஸ்ஃபுல்லாக முடிய போகிறது. அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆரம்பத்தில் ரொம்ப கடினமாக இருந்தது 4 AM இருந்து ஜெபிக்க. ஆனால் எல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மோட்டிவேட் பண்ணி, முக்கியமாக பாஸ்டர் எஜேக்கியல் அண்ணன் வந்து எங்களுக்கு ரொம்பவே எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் எங்களுக்கு லீட் பண்ணிருக்கிறாரு. நாங்கள் இன்னும் ரிவைவலாக எழும்ப கர்த்தர் கிருபை செய்வார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அது மட்டும் இல்ல, இந்த 4 AM ப்ரேயர் வாரியர்ஸ்ல அநேக விதமான ப்ரேயர் ரிக்வஸ்டுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நோய்களுக்காகவும், மற்றும் இந்த பொலிட்டீஷியனுக்காகவும், தேசத்துக்காகவும், மற்றும் அநேக நடந்து கொண்டிருக்கிற குற்றங்களுக்காகவும், பாவத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். தேவன் கிருபையாக எங்களை இன்னொரு நடித்து வந்தார். உங்களையும் நான் இந்த 4 AM ப்ரேயர் வாரியர்ஸ்ல கலந்துக்க உங்களை ரிக்வஸ்ட் பண்றேன். ஜனங்கள் கஷ்டப்பட்டு இருக்கோம், இந்த 1 hour கூட நம்ம
ஜெபிக்கல நான் என்ன என் வாழ்க்கை வாழ்றேன்னு சொல்லிட்டு இந்த கேள்வி கூட வந்து அன்னைக்கு எனக்கு கேள்வோ. ஸோ அந்த காரு தான் என்னை வந்து அதிகாலை வேலையில் என்னை ஜெபிக்க வைத்தது. மூணாவது பார்க்கும்போது நான் மட்டும் ஜெபிக்கிறது இல்லாமல் நம்ம எல்லாரும் நம்ம கூடி ஜெபிக்கும் போது ஏசு அற்புதம் செய்கிறதே இருந்தாங்க. நான் சொல்ல தெரியல, நம்ம அன்னைக்கு காரியத்துக்கு நம்ம கூடி ஜெபித்தோம், ஏசு அற்புதம் செய்திருக்கா. ஸோ அதே போல் வாங்க நீங்களும் நாமும் இன்னும் கூடி ஜெபிக்கும், தேசத்துக்குள்ள அற்புதத்தை மாற்றத்தை கொண்டு வரும். ஆமென். ப்ரைஸ் லார்ட். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நாளையோட நம்ம 4 AM ப்ரேயர் வாரிஸ் குரூப் ஸ்டார்ட் பண்ணி 100 days ஆகும் போது தேசத்துக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் இன்னும் அநேக ஜபக்குறிவுக்காகவும் ஜபிக்கிற ஒரு ப்ரேயர் டீமில் நானும் ஒருத்தனாக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் எனக்கு காலையில் ஏஞ்சி ப்ரேயர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் எப்படி நான் ப்ரேயர் பண்ணலான்ற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா, நம்ம இந்த குவாரண்டைனில் டெய்லி என்னென்னவோ பண்ணுறோம், ஒரு வீட்டில் சும்மா உட்காந்துக்கிறது, ஃபோன் நோண்டிக்கிறது இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், ஆனால் ஏசு பக்கம் ஒரு அவர் நம்ம தேசத்துக்காக ஜெபிக்கக்கூடாத ஒரு எண்ணத்தோடு தான் இந்த ப்ரேயர் டீமில் நான் ஜாயின் ஆகி இருந்திருக்கேன். அநேக நாட்களில் ஜாயின் ஆகாமல் இருந்த நாட்கள் வந்து ஆனாலும் இன்னும் அதிகமாக மோட்டிவேட் பண்ணி நிறைய பேர் என்னை இன்வைட் பண்ணி அதே மாதிரி பேருக்கு வா இந்த ஒரு என்கரேஜ் பண்ணதுனால இன்னும் அநேக ஒரு சந்தோஷத்தினால இந்த ப்ரேயர் டீமை நான் இருக்கேன். அதே மாதிரி இன்னும் அன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கும் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த ப்ரேயர் டீமை ஜாயின் ஆகி ஏஸ் பார்க்காத ஒரு ப்ரேயர் வாரியர்ஸாக இருக்குன்ட்டு கேட்குறேன். ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் ப்ரைஸ் தி லார்ட். இந்த மார்னிங் 4 AM ப்ரேயர் குரூப் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு ப்ரேயர் அந்த வாஞ்சி எனக்குள்ளே வந்துச்சு. யூஸ்வலாக நான் மார்னிங் ஏஞ்சி நான் ப்ரேயரெல்லாம் பண்ண மாட்டேன். எப்போ இந்த ப்ரேயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு தாட்டு, எனக்கு ஒரு அந்த வாஞ்சே வந்துச்சு, ஜெபிக்கிற வாஞ்சே வந்துச்சு. நம்மளும் இந்த தேசத்துக்காக ஜம்ப் பண்ணணும், வாலிப பசங்களுக்காக ஜம்ப் பண்ணணும், அநேக வாலிப பசங்க அழிந்து போகிறாங்கோ அதுக்காக ஜம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாஞ்சே வந்துச்சு. நானும் இந்த மார்னிங் எழுந்து நான் இந்த ப்ரேயர் டீம் கூட ஜாயின் பண்ணி நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த ப்ரே நம்ம ஜெபத்தினால ஏசப்பா ஜாஸ்தி அநேக அற்புதங்கள்லாம் செய்து வந்துக்கிறார் ஏசப்பா. அதுக்காக ஏசப்பாக்கு நான் நன்றி செலுத்துக்கிறேன். நீங்களும் ஒருத்தருங்க என்கரேஜ் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்களுக்குள்ளே நீங்களும் என்கரேஜ் பண்ணி இன்னும் நிறையா காரியங்களுக்காக ஜம்ப் பண்ணுங்கள். ஏசப்பா நிச்சயமாக அற்புதம் செய்வார். தேங்க்யூ. ஸ்பிரிச்சுவல் கத்திர நாமத்துக்கு மிகுண்டாகட்டும். எங்கள் பால் ஜனாஷ் என்னால் கூட ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலையிலேருந்து ஆண்டு தேடி வருகிற 100 நாள் நடந்து கொண்டு இருக்குது. என்னால் கூட ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்குது. இந்த 100 நாள் ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை செய்தார். எங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை நான் பார்த்தோம். அந்த 100 நாளில் ஜபம் கேட்கப்பட்டது, அநேக பேர் சுகமடைந்தாங்க. அதுக்காக ஏசுப்பா கூடான்னு கூட நன்றி செலுத்துக்கிறோம். அது நடத்துக்கிற அண்ணாக்காக நன்றி செலுத்துக்கிறோம். இன்னும் வாலிபர் பசங்க நீங்கள் வந்து ஜாயின் இந்த ப்ரேயர் குரூப்பில் அமைக்கிற வாழ்க்கையில் வளர இந்த குரூப் ஒரு ஸ்டெப்பாக இருக்கிறது. நீங்களும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஏசு நமக்கு நன்றி செலுத்துக்கிறோம். ஆமாம், தேங்க்யூ. ஹை ப்ரைஸ் லார்ட் எவ்ரி ஒன். Thank you so much for watching this video right now. I just want to read a Bible verse to you. It says in Matthew chapter 26:40, it says, "Then he returned to his disciples and found them sleeping. Couldn't you men keep watch with me for 1 hour? He asked Peter. Jesus was actually asking Peter, can't you be awake for 1 hour and pray? ஒரு மணி நேரம் நீங்கள் விழித்திருந்து எனக்காக ஜெபிக்க மாட்டீங்களா என்று ஆண்டவர் கேட்டேன். ஸோ இந்த ஒரு வசனம் எனக்குள்ளே ரொம்ப நாளாக கிரியை செய்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் நான் என்ன சொன்னால், 25ஆம் தேதி மார்ச் 25ஆம் தேதி 3 மணிக்கு ஆண்டவர் என்னை எழுப்பினார். 3 மணிக்கு ஆண்டவர் என்னை எழுப்பும்போது நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். 3 மணிக்கு 3:00 ஐ வாஸ் ப்ரேயிங் ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை சொன்னார், நீ அப்ரோச் பண்ண பீப்புளை கேளு, பீப்புள் டு ப்ரே ஏர்லி இன் த மார்னிங். 4 மணி நேரத்தில் 4 மணிக்கு ஜனங்களை வாலிபர்களை எழுப்பி அவங்கள ஜெபிக்க நீ உதவி செய், அதை என்கரேஜ் பண்ணு அப்படின்னு அந்த சொன்னேன். ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், ஓகே அப்படின்னு சொல்லி சும்மா எங்களோட சர்ச் குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் நான் ஒரு சின்ன மெசேஜ் போட்டேன், யாராவது அவேக்காக இருக்கிறீங்களா, யாராவது முடிச்சு கொண்டிருக்கீங்களா, நான் சேர்ந்து ஜெபிக்கலாமா 1 மணி நேரம் அப்படின்னு கேட்டேன். இப்போ உடனே பிரசாந்த் என்ற ஒரு சகோதரன் எனக்கு மெசேஜ் அனுப்பினார், நான் முடிச்சு கொண்டிருக்கேன் ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் இம்மிடியேட்டாக நாங்கள் ஜெபப் காரியங்களை என்ன ஜெபிக்கலாம், ஆண்டவர் என்ன பேசுகிறாருன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். அப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அடுத்த நாள் நாங்கள் மறுபடியும் 2 பேராக சேர்ந்து மறுபடியும் இன்னொரு இடத்துல நாங்கள் குரூப்பில் போட்டோம். இந்த மாதிரி நாங்கள் ஜெபித்தோம், ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்தார், எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் தயவுசெய்து நீங்களும் கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும்போது 5-6 பேராக ஒரே வாட்டி நாங்களும் ஜெபிக்கிறோம், 4 மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ 4 மணிக்கு எந்திரிச்சு ஜெபிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பண்ணுவோம் இல்லையா. அண்ட் நிறைய பேருக்கு இட் இஸ் வெரி ஹார்ட் டு ப்ரே அட் 4 o'clock 4 a.m. இட் இஸ் வெரி வெரி ஹார்ட் டு வேக் அப் எஸ்பெஷலி ஃபார் யங்ஸ்டர்ஸ் இட் இஸ் வெரி ஹார்ட். அண்ட் தென் வாட் வி தாட் இஸ் ஓகே வில் கண்டக்ட் திஸ் ப்ரேயர் அட் 4 o'clock ஆன்லைன். ஸோ தட் டைம் வி டிட் நாட் நோ எனி திங் அபவுட் திஸ் ஜூம் ஆப்ஸ் ஆர் எனி அதர் ஆப். அண்ட் தென் அவர் ஃபெலோ பிரதர்ஸ் ஹெல்ப் டஸ் டு ரீச் அவுட் இன் டு த ஹேப். அண்ட் ஜூம்ன்ற ஒரு ஹேப் மூலியமாக நாங்கள் 4:30 விடிய காலை 4:30 ஷார்ப்பாக 4:00 ஆரம்பித்து நாங்கள் 5:00 ஷார்ப்பாக முடிக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். 100 நாட்கள் 100 days வி கம்ப்ளீட்டட். நாங்கள் 100 days கம்ப்ளீட் பண்ணி இப்போ நாங்கள் கொஞ்ச நாளாக நடந்து கொண்டிருக்கிறோம். 100 days தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தரோட கிருபையினால 100 days வாலிபர்களை ஜெபிக்க வைத்திருக்கிறோம். 4:00 கர்த்தர் அவர் எங்கள் கூட இருந்து ஜெபிக்க உதவி செய்திருக்கிறார். மெனி மிராக்கல்ஸ் பெரிய பெரிய அற்புதங்கள். முதலாவது அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சூழ்நிலைகள். அமெரிக்கா தேசத்திலிருந்து ஒரு சகோதரி எங்களோட சேர்ந்து அந்த ஆன்லைனில் 4:00 ஜெயிப்பாங்க. அவங்க குழந்தை உடம்பு சரியில்லாமல் ஆரம்பித்த நாட்களில் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப பயந்து கொண்டிருந்தாங்க. கொரோனா வைரஸ் இருக்குமோ என்று டாக்டர்ஸ் எல்லாம் பயந்து கொண்டிருந்த நேரத்தில் ஆண்டவர் எங்கள் ஜபத்தை கேட்டு ஆண்டவர் கருணையாக இறங்கி சுகத்தை தந்தார். டாக்டர்கள் இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சுகமாக இருந்தார். அந்த மாதிரி நிறைய பேர் 3 பேர் பாம்பேயிலிருந்து கொரோனா வைரஸின் பாதிப்பில் அட்மிட் ஆயிருந்தவங்க 3 பேர் அவர்களை ஆண்டவர் எப்படியாவது மீட்டு கொண்டார். அவங்களும் இப்பொழுது அவங்க மறுபடியும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. எங்களுக்கு அடிக்கடி நன்றி சொல்லி அவங்க எங்களுக்கும் கால் பண்ணுகிறது உண்டு. ஸோ ஆண்டவர் பெரிய காரியங்களை காட் இஸ் டூயிங் மச் மிராக்கிள்ஸ் லாட் ஆஃப் மிராக்கிள்ஸ் யூசிங் திஸ் யங்ஸ்டர்ஸ் இன் திஸ் டேஸ். அண்ட் வேக்கிங் அப் அட் 4 a.m. இஸ் லைக் ஹார்டஸ்ட் திங். பட் வென் வி ரிசீவ் ஆல் த மிராக்கிள்ஸ் டெஸ்டிமனிஸ் ஃப்ரம் பீப்புள் வி ஆர் இன் ஜாய் பிகாஸ் காட் இஸ் வண்டர்ஃபுல் இன் அவர் மிஸ். யா ஸோ அது மூலியமாக 100 நாட்கள் அண்டர் ஜிபிக்கு உதவி செய்ததுக்காக கர்த்தரை சோத்தரிக்க வி தேங்க் காட் ஃபார் ஹெல்பிங் அஸ் டு ப்ரே 100 days. ரீசன்ட்லி ஒன் மிராக்கல் ஹேப்பன். ஐ வாண்ட் ஷேர் திஸ் டு யூ தட் ஒன் மிராக்கல் இஸ் ஒன் மேன் ஹி வாஸ் மிஸ்ஸிங் ஃபார் கப்புள் ஆஃப் வீக்ஸ். ஹி வாஸ் நாட் ஃபவுண்ட். ஹி வாஸ் மிஸ்ஸிங் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் ஸ்கேர் வாட் இஸ் ஹேப்பனிங் இன் இஸ் லைஃப். அண்ட் தென் தே ரிக்வஸ்டட் அஸ் டு ப்ரே இன் த ஏர்லி மார்னிங் ப்ரேயர். அண்ட் தென் வி ப்ரேட். அவங்களுக்காக நம்ம ஜெபித்த ஒரு மிஸ்ஸிங்கான மனுஷன் அவர் தொலைஞ்சு போயிட்டார். நாங்கள் ஜெபித்த அன்றைய நாள் அந்த நேரத்திலே ஆண்டவர் அதை கொண்டு வந்து சேர்த்தார். தட் இஸ் சச் அ வண்டர்ஃபுல் காட். நாங்கள் நிறைய இடங்கள்லேருந்து ஜெபிக்கிறோம். இங்கே பெங்களூர்லேருந்து ஜெபிக்கிறோம். அமெரிக்கா தேசத்துலேருந்து ஜெபிக்கிறாங்க. மும்பை பட்டணத்துலேருந்து ஜெபிக்கிறாங்க. உப்ளி பட்டணத்தில் மாவட்டத்துலேருந்து ஜெபிக்கிறாங்க. நிறைய இடங்கள்லேருந்து நம்ம ஜெபித்து கொண்டிருக்கோம். தமிழ்நாடு எல்லா இடங்கள்லேருந்தும் ஆண்டவர் நம்மளை ஜப ஆட்களை உயர்த்தி கொண்டே இருக்கிறான் சேர்த்து கொண்டே இருக்கிறார். ஸோ அந்த வசனம் தான் எங்களுக்குள்ள கிரியை செய்யுது. ஏசப்பா பேதுருவை நோக்கி எனக்காக 1 மணி நேரம் நீ எழுந்து ஜெபிக்க மாட்டேயா அப்படின்னு ஏசப்பா கேட்ட அந்த ஒரு வசனம் உங்களுக்கும் நான் இன்னைக்கு கேட்க போகிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் 1 மணி நேரம் 4:00 எழுந்து 4:00 5 மணி வரைக்கும் 1 மணி நேரம் நீங்கள் தேவனோடு சந்தரித்து நீங்கள் தேவனுக்காக அந்த தேசத்துக்காக நீங்கள் ஜெபிக்கணும். நாங்கள் எங்களுக்காக ஜெபிக்கிறதே இல்லை. நாங்கள் ஜெபிக்கிறதெல்லாம் தேசத்துக்காக. ஒரு வாலிபர்கள் கூட்டத்தை எழுப்பி ஆண்டவர் தேசத்துக்காக ஜெபிக்க வைத்திருக்கிறார். காட் ஹஸ் பிளஸ்ட் அ யங்ஸ்டர்ஸ் டு ப்ரே ஃபார் த நேஷன். அண்ட் ஐ வாண்ட் என்கரேஜ் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யூ த வேர்ட் தட் காட் ஆஸ்க் டு பீட்டர் கான்ட் யூ பி அவேக் ஃபார் 1 hour டு ப்ரே ஃபார் மை பீப்புள் ஃபார் மீ ஃபார் த நேஷன் ஃபார் எவ்ரி திங். இஃப் காட் இஸ் ஆஸ்கிங் யூ தட் க்வெஸ்சன் ஆர் யூ ஏபிள் டு ஆன்சர் தட். யா வி சம்டைம்ஸ் பிகம் வெரி லேசி கிறிஸ்டியன்ஸ். வி பிகம் வெரி லேசி கிறிஸ்டியன்ஸ். வி டோன்ட் நோ ஹவு டு ப்ரே. வி டோன்ட் வாண்ட் டு ப்ரே. வி ப்ரே ஃபார் அவர் செல்ஃப். வி ஆர் செல்ஃபிஷ் கிறிஸ்டியன்ஸ் மோஸ்ட் ஆஃப் த டைம். பட் ஐ வாண்ட் என்கரேஜ் யூ ப்ரே ஃபார் அதர்ஸ். ட்ரை அண்ட் வேக் அப் ஏர்லி இன் த மார்னிங். ஐ வாண்ட் டெல் யூ ஒரு சேலஞ்ச். காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அல்லாமல்லாம் சில நேரங்கள் ஆஃப் பண்ணிட்டுலாம் படுக்க தோணும். ஆனால் நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் போராடி உங்களோட போராடி உங்கள் நண்பர்களோட நீங்கள் என்கரேஜ் பண்ணி எனக்கு கால் பண்ணி எழுப்புங்க அப்படியெல்லாம் சொல்லி பாருங்கள். ஒரு வாரத்துக்கு அப்புறமா நீங்களே ஆட்டோமேட்டிக்காக எந்திரிக்க ஆரம்பிப்பீங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கு மேலே நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கோம். ஒவ்வொரு நாளும் இன்னும் அதிகம் பேர் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் கலந்து எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் கலந்து ஜெபிக்க வேண்டும் என்றால் இங்கே கீழே எங்களோட நம்பரோ எங்களோட அட்ரஸு இங்கே போடப்படும். நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட சொல்லலாம். யூ கேன் காண்டாக்ட் அஸ் இஃப் யூ வாண்ட் ஜாயின் வித் அஸ் ஆன் ஜூம் டு ப்ரே ஃபார் த நேஷன். இஃப் யூ வாண்ட் ஜாயின் ஐ வுட் என்கரேஜ் யூ டு காண்டாக்ட் த நம்பர் அண்ட் த இமெயில் ஐடி ஆர் த வாட்ஸ்அப் நம்பர் தட் இஸ் பின் புட் டவுன். அண்ட் ஐ வாண்ட் என்கரேஜ் யூ ப்ளீஸ் லேர்ன் டு ப்ரே. ப்ரேயிங் ஃபார் த நேஷன் இஸ் த கீ ரைட் நவ். த சிச்சுவேஷன் இஸ் வர்ஸ். சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது.
ஆனால் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஜெபிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பாக பலனை தருவார், கர்த்தர் கண்டிப்பாக தேசத்தில் சமூகத்தில் ஆண்டவர் விடுதலை கற்றுக்கொள்வார். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஆல் த பீப்புள் ஓ ஷேர் தேர் எக்ஸ்பீரியன்ஸஸ் நிறைய பேர் இந்த வீடியோங்களை பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இருந்தது ஜெபிக்கிறதுக்கு, எப்படி இருந்ததுன்ற எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. உங்களையும் ஆண்டவர் பலப்படுத்துவார், நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த குறைகளும் சொல்லாதீங்க, என்னால் எந்திரிக்க முடியலை, என்னால் அதை பண்ண முடியலை, இதெல்லாம் சொல்லு சாக்கு போக்கெல்லாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் ஜெபிக்கணும்னு உற்சாகத்தோடு எழுந்திருக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஜெபிக்க உதவி செய்வார். ஜெபமே பலன் உள்ளது. ஆமென். தேங்க்யூ ஸோ மச். காட் பிளஸ் யூ. பை.